ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு புது வீடியோக்குள்ளே பொறுத்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தால் நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ காய்ஸ், நான் என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா DJI OM4 கிம்பிள் தான் பார்க்க போகிறோம். நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருவீங்க. நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி ப்ரைமில் வாங்கியிருக்கேன். வாங்க நீங்கள் அன்பாக்சிங் பண்ணலாம். காய்ஸ் வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம் பாக்ஸை. வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். காய்ஸ் அன்பாக்சிங் பண்ணியாச்சு. காய்ஸ் பாருங்க, உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரியல, நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க காய்ஸ், DJI OM4 SE 1 வருஷம் உங்களுக்கு வாரண்டி கொடுத்துருக்காங்க வித் பில். Gimbal. வாங்க காய்ஸ் அடுத்தது உள்ளே பிரிக்கலாம். காய்ஸ் வாங்க பார்ப்போம் எப்படி பிரிக்கிறது. எல்லாம் ஃபுல் பேக்கிங் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து எப்படி நம்ம கிம்பிள் யூஸ் பண்ணுறதெல்லாம் கொடுத்துருக்காங்க, காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். DJI OM4 அந்த பின்னாடி வந்து இந்த ஃபோன் வந்து கிளிப் பண்ணுறது கிளாம்ப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதாவது ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டோரேஜ் பவுச். நெக்ஸ்ட்டு வந்து பவர் கேபிள், சீட்டை வைக்க கேபிள். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரைபேட், கீழே வந்து ஸ்டாண்டு. நெக்ஸ்ட்டு வந்து OS டிப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து மேனுவல் புக்கு இன் பாக்ஸ் உள்ள இருக்குது. வாங்க பாக்ஸை ஓப்பன் பண்ணுவோம். காய்ஸ் ஓப்பன் பண்ணலாம். எப்படி திறக்குன்னே தெரில பாக்ஸை. நான் ஒரு பக்கம் போட்டு அது ஒரு பக்கம் போகுது. மேலே வந்து கவர் தான் கொடுத்துருக்காங்க, கவர் போட்டிங்களா. காய்ஸ் பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பின்னாடி வந்து இந்த மோடு கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படிலாம் ஆக்டிவேட் பண்ணுறாரு. அப்புறம் நம்ம வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனில் யூஸ் பண்ணிக்கலாம், ஆப்பிள் ஸ்டோரில் எடுக்கலாம். ரெண்டாவது வந்து DJI மினோ ஆப் வந்து ஃபோனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை கொடுத்துருக்காங்க. காய்ஸ் வாங்க ஓப்பன் பண்ணுவோம். கீழே ஒரு டேப் போட்டிருக்காங்க. எவ்வளோ டைட்டாக இருக்கு. காய்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. வாவ், வேலை காய்ஸ்.
ரெண்டாவது உள்ள ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது நம்ம அடுத்து பார்ப்போம் என்னான்னு. வா நம்ம கிம்பல் பாருங்க காய்ஸ், நம்ம கிம்பல் எப்படி இருக்குன்னு. காய்ஸ் நம்ம கிம்பல் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. நான் ஃபஸ்ட் எடுத்துருந்தேன் இல்லையா, நான் ஃபஸ்ட்டு இது உள்ள என்ன திறந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வாங்க ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இது உள்ள என்ன பார்ப்போம். இது உள்ளே வந்து ஒரு பவுச் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுமாதிரி ஒரு பவுச் இருக்குது. அடுத்து என்னென்னா ஒரு ஸ்டாப், நம்ம சைடில் கடிதம் போது போடலாம். டிஜிஐ ஸ்டாப் இருக்குது. அடுத்து என்னென்னு பார்ப்போம், ஒரு மெனுகார்டு இருக்குது. வேறு என்ன இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் ஒரு மெனுகார்டு இருக்குது. இது DJI OM4 மெனுகார்டு இருக்குது. இது நம்ம அப்புறம் பார்ப்போம் என்னென்னட்டு. அடுத்து நம்ம கிம்பில் பார்க்கலாம். கிம்பில் என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஓ நம்ம கிம்பல் காய்ஸ் பாருங்க, ஓப்பன் பண்ணுறேன் காய்ஸ். வா காய்ஸ், கிம்பல் வேறு இருக்குது காய்ஸ். பாருங்க, இருங்க காய்ஸ் ஒரு நிமிஷம் நான் காய்ஸ் பாருங்க. இதான் கிம்பல். இதுன்னு பார்த்தா மோட் பட்டன், மேலே பவர் பட்டன் இருக்குது. இது சார்ஜிங். இந்த சைடில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ ஜூம் பண்ணுறது அப் பண்ணுறது. இதெல்லாம் நான் அடுத்த வீடியோ காட்டுறேன். இப்போ அன்பாக்சிங் கூட உங்களுக்கு காட்டுறேன். நான் ரிவ்யூ வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ஒரு ஸ்டாப் கொடுத்துருக்காங்க, நம்ம பின்னாடி ஃபோனில் ஒட்டிக்கிற ஸ்டாப். அடுத்து வந்து நம்ம அந்த ஃபோன் கிளாமில் பின்னாடி ஒட்டும் பார்த்தீங்களா, அந்த கிளாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்னென்னா இந்த கீழே ட்ரைபேட், இந்த மவுண்ட் கொடுத்துருக்காங்க கீழே வைக்கிறதுக்கு. அடுத்தது வந்து ஒரு சி டைப் யூஎஸ்பி சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு தெரியல, எல்லாத்துலேயுமே இருக்குது சார், எல்லாத்துலேயுமே இருக்குது சார். இந்த இது பூச்சி வராமல் இருக்குமான்னு தெரியல. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லில் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன் எப்படி ஒர்க் பண்ணுறாருன்னு. இந்த வீடியோ பாய்.